ஒரு மனுஷன் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக கொட்ட விடுவான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன் நான். கம்மியாகி போச்சு இப்போ பார்த்து சவுண்டு. நான் நைட் தூங்கும்போது உன் பாரு எப்படி கொட்ட விடுறான்னு சொன்னால் அப்படியே கொட்டி ஸ்டாப் ஆகிடும். மைண்டில் ஏதோ மூடிட்டு போனா உட்காருங்க ப்ரோ. டேய் நேத்து பயம் வந்துருச்சுடா தம்பி. ஷெரீஃப் நீ தூங்குறத பார்த்துட்டு அப்படி தூங்குனடா. நீ கையெல்லாம் பொழுந்துட்டு வாயெல்லாம் பொழுந்துட்டு தூங்குடா. ஜொல்லு வேற உழுக்குதுடா. நான் எப்படிடா தூங்குவேன்? நானும் ஒரு வீடியோல பார்த்தேன் நான் எப்படி தூங்குவேன்னு சொல்லி. இப்படிதான் தூங்கிட்டு இருந்தேன், இப்படி சீரியஸா தூங்கிட்டு இருந்தேன். என்னடா ஆச்சு? வீட்டு வண்டி நான் ஆளுக்கு ஒன்னும் இல்ல, ஆளுக்கு ஒன்னும் இல்லண்ணா. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. என்ன வண்டியில பின்னாடி வந்துருச்சு? பின்னாடி மட்டும் தான் அடிபட்டுருக்கு. பின்னாடி பாதி நொறுங்கி போச்சுடா. டிரைவ் பண்ணும்போது பார்த்து சேஃபா டிரைவ் பண்ணுங்க. எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம்.